See, that is the only association நீங்க எடுத்துட்டு போறீங்க இல்லையா? சதாச்சார் வந்து எத்தனை வாட்டி வேணாலும் கேட்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி level 2 கிளாஸஸ் கூட நீங்க அட்டன் பண்ணீங்கன்னாக்கா, அதாவது சீரியஸ் ஸ்டடி பண்றவங்க அட்டன் பண்ணாக்கா இன்னொரு வாட்டி கூட அவங்க அட்டன் பண்ணலாம். ஆனா எக்ஸாம்ஸ் மாத்திரம் கரெக்டா எழுதும். ஒரு வாட்டி சர்டிபிகேட் வாங்கினா போறோம். ஆனா அவங்க இன்னொரு வாட்டி கூட ரிட்டர்ன் இன்னொரு வாட்டி கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா கண்டிப்பா அவங்க அட்டன் பண்ணுவோம். சொல்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே உட்காந்துருக்கோம் இல்லையா? So it should be that association is very important. ஆனா நம்ம மக்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே, பிரபுபாதர் வந்து அதாவது யாருமே இல்லைன்னாலும் சவுத்துக்காவது சொல்லி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா இட் இஸ் எக்ஸ்பெக்டட் அப்படிங்கறது வந்து அவர் ரொம்ப கிளியராகவே சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால ஒருத்தர் 2 பேர் இருந்தா கூட நம்ம வந்து கண்டிப்பா நான் இன்னைக்கு மத்ஸ்ய அவதாரத்தை பத்தி பார்க்கலாம் இல்லையா? ஃபிஷ் இன்கார்னேஷன்ல வந்திருக்காரு மத்ஸ்ய அவதாரம், அதை பத்தி பார்க்கலாம். நான் ஆக்சுவலி நரசிம்ம அவதாரம் தான் எடுக்கணும்னு நினைச்சேன், அது ரொம்ப பெருசா இருக்கு. மாதாஜி ஒரே நாள்ல முடிக்க முடிஞ்சது அவங்களால, கஷ்டம்தான். நிறைய ஸ்லைட்ஸ் முடியலைங்க மாதாஜி, திருப்பி ½ an hour எடுத்தாங்க, அப்போ முடியலைங்க. முடியாது, அது 2 வாரம் எடுக்க வேண்டியிருக்கும். மத்ஸ்ய அவதாரம் பார்த்தேன். இது நரசிம்ம அவதாரம் எத்தனை ஸ்லைட்ஸ் இருக்குன்னா 93 ஸ்லைடு இருக்கு. அட்லீஸ்ட் இதுல வந்து 60 ஸ்லைடுன்னா உங்களுக்கு வந்து தேரி இருக்கும். இந்த வரும் பொம்மைங்களே ஒரு பக்கம் இருந்தா கூட 20-30 வெறுமனே எதுவுமே கண்டென்ட் இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தேன் நான். இது ரொம்ப பெருசா இருக்கு. நாளைக்கு திருப்பி எடுக்கிறேன்னு சொல்லி நீங்க எனவே அவங்க நரசிம்ம நான் 2 நேரம் ஓபன் பண்ணி வச்சிருந்தேன். சரி, அவங்க நரசிம்ம எடுக்கும்பொழுது சேம் உங்களுக்கு அது ரிப்பீட் ஆகுற மாதிரி இருக்கும் இல்லையா? சரி, அதனால நான் அடுத்த வாரம் எடுக்கிறேன். இன்னைக்கு மத்ஸ்ய அவதாரம் பார்க்கலாம். ஸோ மத்ஸ்ய அவதாரம் என்பது பகவான் வந்து அதாவது மீன் வடிவத்துல வந்து இன்கார்னேஷன் ஆகும். ஸோ எதற்காக இந்த மத்ஸ்ய அவதாரம் எடுத்தார் என்றால், பிரளயம் வரும்பொழுது அனைத்துமே அழிவுறுகின்றது அப்படிங்கிற நிலையில வரும்பொழுது இருக்கிற சில இதெல்லாமே வேதங்களை வந்து ஒண்ணு வந்து வேதங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு வரை சொல்லப்படுகின்றது. இன்னொன்னு வந்து டிவாஸ்டேஷன்னாக்கா அனைத்துமே அழிவுறக்கூடிய நிலையில வரும்பொழுது எதெல்லாம் ரட்சிக்கப்படணுமோ அதுக்காக வந்து அந்த அவதாரத்தை வந்து பகவான் வந்து எடுத்தார் என்று 2 கதைகள் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கின்றது. மன்னன் சத்யவிரதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க, சத்யவிரதா. ஸோ அசியூம்டு அனதர் ஃபிஷ் இன்கார்னேஷன். 2 மத்ஸ்ய அவதாரங்கள் உண்டு. ஒன்று வந்து வேதங்களை ரட்சிப்பதற்காக வந்து கில்லிங் ஹயக்ரீவானா சாமி கிடையாது, இவன் வந்து ஒரு ஹயக்ரீவா என்ற அசுரனிடத்திலிருந்து, அதாவது பிரம்மாவுடைய இரவு வரும்பொழுது அவர் தூங்கக்கூடிய அந்த நிலையில வரும்பொழுது அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வேதங்கள் எல்லாவற்றையுமே வந்து இவன் வந்து வேதங்கள் வந்து அபகரித்துக் கொள்கின்றான். சோ வேதங்களை வந்து இவன் திருடுனதுனால அதை அவன்கிட்ட இருந்து வந்து ரட்சிக்கணுன்றதுக்காக தான் பகவான் வந்து இந்த மத்ஸ்ய அவதாரம் எடுத்ததாக ஒரு பாட்டு, ஒரு கதை. இன்னொரு கதை வந்து இந்த பிரளயம் வரும்பொழுது அழிவின் போது எதெல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டுமோ அதை வந்து ரட்சிப்பதற்காக வந்து மத்ஸ்ய அவதாரத்தை எடுத்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிரேயர் தொடர்ந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதந்திகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते.
तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். பிரபுபாத பிரணத்தியோட நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्देशधारिणे। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपादा जय प्रभुपादा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இந்த இரு மச்ச அவதாரங்களை பற்றி பார்க்கலாம். இரண்டு கதைகள் உண்டு மச்ச அவதாரத்துல. ஒண்ணு பகவான் appeared as
ஒன் ஃபிஷ் ஆர் இன்கார்னேஷன், அதாவது ஒரு மச்ச அவதாரத்தை அவர் ஏற்றார். எதற்கென்றால் டு சேவ் த வேதாஸ் பை கில்லிங் ஹயக்ரீவா. ஹயக்ரீவானா பகவானுடைய அவதாரம், ஹயக்ரீவா கிடையாது, இது ஒரு அசுரன். ஸோ அவன் வேதங்களை வந்து களவாடிக்கொண்டு சென்று விடுகின்றான். அவனிடத்திலிருந்து வேதங்களை ரட்சிப்பதற்காக பகவான் வந்து மச்ச அவதாரத்தை மேற்கொள்கின்றார். அண்ட் he assumed that other in first fish incarnation to show favor to king சத்யவிரதா. சத்யவிரதனுக்கு வந்து அனுகிரகம் புரிவதற்காக வந்து இன்னொரு மச்ச அவதாரத்தை வந்து பகவான் வந்து மேற்கொள்கின்றார். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்லோகத்தோட போகலாம். என்ன இந்த ஸ்லோகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது என்பதை பார்ப்போம். பிரளய பாயோதி ஜலே திருத்வன் அசிவேதம் விஹிதா பஹித்ரா சரித்ரம் அகேதம் கேசவ ரீதா மின சரீர ஜயா ஜெகதீஷா அரே. அதாவது பகவானுடைய புகழாரங்கள் இல்லையா. லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ், ஓ கேசவா, ஓ நாராயணா, ஓ ஹரி நாராயணா. அதாவது இந்த பரம்பொருள் இந்த உலகத்தையே ரட்சிக்க கூடியவர் இல்லையா. லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ் who has assumed the form of fish, அதாவது மச்ச அவதாரத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறவரை பற்றி புகழ்கின்றார்கள். ஆல் glories to you, அனைத்து புகழும் வந்து உங்களையே சேர்கின்றது. You easily acted as a boat in the form of a giant fish, அதாவது just to give protection to the Vedas. அதாவது இவர் வந்து ஒரு படகை போன்ற ரூபத்துல இருந்து அந்த அதாவது ஒரு பெரிய மீன், அவர் வந்து சுறா மீன் அளவுக்கு இருக்கக்கூடியவர், அந்த சைஸ்ல இருந்துட்டு படகை போல இந்த ஃபார்ம் ஆஃப் போட் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஈஸிலி ஆக்டட், அதாவது அவர் எவ்வாறு வந்து அந்த அவதாரத்தை வந்து மேற்கொண்டார் என்பதை பற்றி இங்கு அழகாக சொல்லப்படுகின்றது. எதற்காக இந்த அதாவது இந்த பூதாகரமாக இருக்கக்கூடிய அந்த மச்ச அதாவது ஃபிஷ் அவதாரத்தை அவர் மேற்கொண்டார் என்றால் ஜஸ்ட் டு கிவ் ப்ரொடெக்ஷன் டு த வேதாஸ், வேதங்களை ரட்சிப்பதற்காக. So which had become immersed into the turbulent sea of devastation. அதாவது டர்புலன்ட்னாக்கா அதாவது சுழல், அதாவது சுழற்சி இல்லையா. அதாவது புயல் எல்லாம் வந்து புயல் வந்து ஏற்படும் பொழுது அந்த டர்புலன்ட்னா அந்த ஃபோர்ஸ் இல்லையா. அதாவது காற்றினுடைய அழுத்தம். நம்ம கூட இந்த சைக்ளோன் ஃபார்ம் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து வானிலை அறிக்கையில சொல்லுவாங்க இல்லையா, காற்று அழுத்தம் வந்து குறைந்திருக்கின்றது, மேலும் அது வந்து அதிகரித்து மேற்கு நோக்கி செல்கின்றது, கிழக்கு நோக்கி செல்கின்றது அப்படின்னு நமக்கு வானிலை அறிக்கை வரும் இல்லையா. அந்த அழுத்தம் டர்புலன்ட் சி மீன்ஸ் அந்த பிரஷர் இருக்கும் இல்லையா. சோ காற்று அழுத்த மண்டலம், அதாவது தாழ்வு மண்டலத்தை வந்து உருவாக்கி அந்த அதுக்குள்ள போய் அதாவது அழிவு என்னும் அந்த கடல்ல வந்து இந்த வேதங்கள் எல்லாமே மூழ்கி கொண்டிருப்பதை வந்து அதாவது ரட்சிப்பதற்காக வந்து பகவான் வந்து அவதரித்தார் என்று சொல்லப்படுகின்றது. லார்ட் ஆஃப் ஃபிஷ் இன்கார்னேஷன். இது வந்து பாகவதத்துல 8வது கேண்டோல 24வது அத்தியாயத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறதாக இந்த இடத்துல இருந்து கொடுத்திருக்காங்க. ஸோ 2 மச்ச அவதாரங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எவ்வாறு இது ரட்சிப்பது என்பதை பார்க்கின்றார். This is the story of how Lord once incarnation as a fish, அதாவது மச்ச அவதாரம். This happened because once Lord Brahma lost the Vedas. பிரம்மர் வந்து வேதங்களை வந்து தொலைத்து விடுகின்றார். which were stolen by an asura called Hayagriva. ஒரு அசுரனாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவன் வந்து களவாடி சென்று விடுகின்றான். who lived at the bottom of the ocean. அவன் களவாடி கொண்டு என்ன செய்கிறான், அதாவது சமுத்திரத்தின் அடியில போய் வந்து வசிக்க ஆரம்பிக்கின்றான். சின்ஸ் a fish, அதாவது நீருக்குள் இருக்கக்கூடிய பிராணி எதுனாக்கா மீன் தான் இல்லையா. ஸோ அதனால பகவான் வந்து அந்த மீன் அவதாரத்தை வந்து ஏற்றார். ஸோ லிவிங் இந்த கிருஷ்ணா took the form of fish to get back the Vedas அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஸோ அதற்கான ஸ்லோகங்கள் இது. காலேனா கதா நிர்திருஷ்யா தாதுஹ சிஷ்யோர் பலிஹி முகதோ த நிகிஷ்தான் வேதான் ஹயக்ரீவோ அந்திகே ஹராத். அந்திகே என்றாலே முடிவு இல்லையா, அந்தம் என்று சொல்லுவோம் இல்லையா. அவனுக்கு வந்து முடிவு செய்தார், அதாவது அவனை வந்து கொன்றுதான் இந்த பிரம்மரிடமிருந்து களவாடி சென்ற அந்த வேதங்களை அவர் ரட்சித்திருக்கின்றார் என்பதை இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. அட் த எண்ட் ஆஃப் பிரம்மா டே, அதாவது பிரம்மருடைய பகல் பொழுது வரும்பொழுது படைக்கும் தொழில் மேற்கொள்ளப்படுகின்றது. அவருடைய இரவு வரும்பொழுது அங்கங்கு சிறு பிரளயங்கள் என்பது ஏற்படும் இல்லையா.
அவருடைய ஆயுட்காலம் முடியும் போது மகா பிரளயம் வந்து ஏற்படுகின்றது. அப்பொழுது அனைத்து உலகங்களுமே பகவானுக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றது. 2 விதமான டிவஸ்டேஷன்ஸ் உண்டு, அழிவு. ஒன்று அங்கங்க டெம்பரரியா நடக்கக்கூடியது. அதாவது பிரம்மருடைய பகல் பொழுது வரும்பொழுது எதுவுமே நடக்காது. இரவு நேரம் வரும்பொழுது இந்த அழிவு என்பது ஏற்படும். அது எந்த எந்த அந்த எந்த யூனிவர்ஸ்ல எந்த அண்டத்துல நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா அங்கங்க அழிவுகள் என்பது ஏற்படும். So at the end of Brahma day, when Brahma felt sleepy, அதாவது இரவு வரும்போது நமக்கெல்லாம் எப்படி தூக்கம் வருமோ அதே மாதிரிதான் பிரம்மருக்கும். Desire to lay down, அதாவது அவரும் படுக்க விரும்பினார். The Vedas were emanating from his mouth. வேதங்கள் எல்லாம் அவருடைய அந்த வாயிலிருந்து வந்துட்டே இருக்கு. And the great demon named Hygras stole the Vedic knowledge. அவன் வந்து அந்த வேத ஞானத்தை வந்து கவர்ந்து சென்று விடுகின்றான். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்படுகின்றது. 9வது ஸ்லோகம். ஞாத்வா தத் தனாவேந்திரியஸ்ய ஹயக்ரீவஸ்ய சேதிசம் ததார சபாரி ரூபம் பகவான் ஹரி ஈஸ்வரஹ. ஈஸ்வரா என்றால் பரம கட்டுப்பாட்டாளர் இல்லையா, கண்ட்ரோலர். ஹரி என்பவர் பகவான் ஹரிதான் வந்து சபரி ரூபம், அதாவது சபரி என்றால் ஃபிஷ், அந்த ஃபிஷ் உருவத்தை ஏற்றுக்கொண்டு. So understanding the acts of the great demon Hayagriva, the supreme personality of God இல்லையா, அதாவது பகவான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையா இருக்கக்கூடிய ஹரி, who is full of all opulences இல்லையா, அனைத்து அதாவது வளங்களையுமே பெற்றிருப்பவர், அதாவது வைபவங்களை பெற்றிருப்பவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. எல்லா புகழும் ஹையஸ்ட்ல இருக்கிறது அவரது தான். எல்லா அறிவும், எல்லா அதுக்கப்புறம் வந்து அழகு, எல்லா செல்வம், எல்லா துறவும், அதுக்கப்புறம் எல்லா ஞானம். ஸோ இது எல்லாமே வந்து he is the highest அப்படிங்கிறது வந்து நம்ம 6 விதமான அறிவுகள், அதாவது ஆப்புலன்சஸ் பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. 2nd சாப்டர்ல பகவத்கீதையில படிச்சிருக்கோம். பராசுர முனி பகவான் என்ற சொல்லுக்கு விளக்கத்தை வந்து இந்த பகவான் என்னும் சொல் வந்து 6 விதமான ஜென்ரலா இருக்கக்கூடிய வைபவங்களை பற்றி சொல்லப்படுகின்றது. அதிலே ஹரிதான் he is having the all highest, அவருக்கு தான் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. full of all opulences, assumed the form of fish and saved the Vedas by killing the demon. அவர் வந்து அந்த அசுரனை வதைத்து சேதிசாம் ஹயக்ரீவஸ்ய சேதிசாம், அதாவது அவனை வதைத்து அந்த வேதங்களை அவர் வந்து கைப்பற்றினார், அதை ரட்சித்தார் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அதே சாப்டர்ல வந்து 12வது ஸ்லோகம் என்னன்னாக்கா, ஏகதா கிருதா மால்யம் குர்வதோ ஜல தர்ப்பணம் தஸ்யாஞ்சலை உதகே கஷ்டித் சாபரே ஏகாபிய பத்யதா. அதாவது அந்த ஒரு காலகட்டத்துல வந்து தேர் லீவ்ட் ஒன்ஸ், ஒரு காலகட்டத்துல அரசன் சத்தியவிரதன் என்னும் அரசன் வந்து வாழ்ந்து வந்தான். He was a great devotee of Lord Vishnu. பகவானுடைய வந்து தூய பக்தன் அவன். And daily worshipped him. டெய்லி வந்து பகவானை அவன் சேவிப்பது. One day he was doing his daily worship. அவன் டெய்லி வந்து அவனுடைய சாதனை வந்து செய்யும் பொழுது அவன் அவ்வாறு பக்தி தொண்டு புரிந்து கொள்ளும் இருக்கும்போது a tiny fish seemed to get caught in his water pot. அதாவது அவனுடைய அந்த குடத்துல வந்து தண்ணீர்ல வந்து ஒரு சிறு மீன் வந்து அதாவது அதுல வந்து சேர்ந்து விடுகின்றது அந்த குடத்துல. சோ அந்த குடத்துல தண்ணியில சேர்ந்து வந்த பிறகு அது எப்படின்னா பெருசு பெருசா ஆயிண்டே இருக்கு. சாது தத்ரைக ராத்ரேனக வர்தமானா கமந்தலௌ ஹலபத்வாம வக்ஷகம் வா இதம் ஆஹா மஹீபதி. அதாவது பட் இன் ஒன் நைட், ஒரே நாள் இரவுல என்ன ஆச்சுன்னாக்கா, அந்த தண்ணியில இருந்த குடத்துல இருந்த அந்த மீன் வந்து grew as much as it could not move his body comfortably in the water of the pot. அதாவது அது பெருசாயிடுச்சு ஒரே நாள் நைட்லயே வந்து பெருசா. எப்படின்னா அந்த குடத்துக்குள்ளேயே அது சுத்த முடியாத அளவுக்கு சைஸ் பெருசாச்சு. He then spoke to the king as follows. பின்வருமாறு அந்த மீன் வந்து பேசலாயிற்று அப்படின்னு. அந்த மீன் ரூபத்துல இருக்கிறது பகவான். இதுதான் வந்து அதாவது அவருடைய வைபவங்களை பற்றி நம்ம அவருடைய விரிவங்கத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த நச்ச மீன் எவ்வளவு பெருசு, ஒரு நீர்நிலையில இருந்து அதை மாத்திண்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்பார் இந்த அரசன். நாகம் கமண்டலாவ் அஸ்மின் கிருச்சரம் வஸ்தும் இஹோ தஷே கல்பயுக சுவி புலம் யத்ராகம் நிவசே சுகம். அதாவது ஐ டோன்ட் லைக் லிவிங் இன் திஸ் வாட்டர் பாட் வித் சச் கிரேட் டிஃபிகல்டி. ஓ மை டியர் கிங், அதாவது
என் அன்பான மன்னனே, நான் இந்த குடத்தில், சிறிய குடத்தில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு நான் வாழணும்னு எனக்கு விருப்பமே இல்லை. therefore please find some better reservoir of water where I can live comfortably. அதனால எப்படி நம்ம வந்து நெற்களஞ்சியம், நெல் எல்லாமே எடுத்து ஒரு இடத்துல வந்து கொட்டி வைப்போம் இல்லையா, அது மாதிரி அதாவது நீர் தேக்கத்தை வந்து நீங்க எனக்கு ஒரு பெட்டரா இருக்கக்கூடிய ஒரு நீர் தேக்கத்தை எனக்கு வந்து கண்டுபிடிச்சு என்ன அதுல வந்து என்னை விட்டுருங்க அப்படிங்கிறது. வேற ஐ கேன் லீவ் கம்ஃபர்டபுளா, என்னால திரும்பி சுத்த முடியும், அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீர் தேக்கத்துல என்னை எடுத்துட்டு போய் விட்டுருங்க அப்படின்ட்டு வந்து மீன் வந்து பேசலாகின்றது. சோ அது 19வது ஸ்லோகம். ஷா ஏனா ததா ஆத்யய நயதாத் ஔதான் சனோதாகே தத்ர சிப்தா முகூர்த்தேனா அஸ்தா த்ரயம் அவர்ததா. அதாவது by taking fish out of the water pot, அந்த குடத்துல இருந்து மன்னர் என்ன செய்கின்றார், அந்த மீனை எடுத்து எங்க ஒரு ஒரு கிணத்துல போட்டுறார். அந்த ஃபிஷ்ஷை எடுத்து, சோ கிணறு பரவாயில்ல, அது சுத்த முடியும் அப்படிங்கறதுனால வந்து கிணத்துல போட்டுறார். பட் வித்தின் a moment the fish developed to the length of 3 cubics, அதாவது பெருசா வளர்ந்துருச்சு. அந்த கிணத்துக்கு கூட வந்து சுத்த முடியாத சைஸுக்கு வந்து சீக்கிரமா ஒரு மொமெண்ட்லயே அது வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. சோ அது பெருசு சைஸ், இமீடியட்டா அதனுடைய விரிவங்கம். 21வது ஸ்லோகத்துல வந்து ததா ஆத்யாய ஷா ராஜ்னா ஷிப்தா ராஜன் சரோவரே தத் அவ்யர்த்யாத்மனஹ ஷோ அயம் மகாமினோ அன்பா வர்ததா. அதாவது ஓ மகாராஜ், அதாவது பரிஷித், இந்த கிங் டுக், இது வந்து நாரதர் வந்து இது சுகதேவ கோஸ்வாமி வந்து பரிஷித் மகாராஜுக்கு எடுத்துரைக்கக்கூடிய இல்லையா, இந்த பாகவதம் முழுவதுமே பரிஷித் மகாராஜன் எங்கெல்லாம் வராரோ சுகதேவ் கோஸ்வாமி தான் அவருக்கு வந்து எடுத்துரைக்கக்கூடியது இந்த பாகவதம். ஸோ அதனால அந்த இன்டரப்ஷனோட நம்ம வந்து இதை பார்க்கணும். ஓகே, அந்த இன்டர்பிரேஷனோட. ஸோ அதாவது மகாராஜ் பரிஷித் என்ன சொல்றார் அப்படின்னா, பரிஷித் மகாராஜை பார்த்து சுகதேவ் கோஸ்வாமி சொல்கின்றார், the king took the fish from the well. மீண்டும் என்ன செய்தார், அந்த கிணத்துல இருந்து அந்த மீனை எடுக்கிறார். and threw him in the lake, அதாவது ஒரு குளத்துல வந்து எடுத்து எரிஞ்சிடுறார். but the fish then assumed a gigantic form exceeding the extent of water. அந்த குளத்துல இருக்கக்கூடிய அந்த நீர் அளவுக்கு வந்து தன்னுடைய உருவத்தை வந்து பெருசு படுத்துகிறது அந்த மீன். அவ்வளவு பெரிய உருவத்தை வந்து அது காட்டுகின்றது. இத யுக்தசோ அந்யம் மத்யசம் தத்ர தத்ரா விதாசினி ஜலாஷயே ஆசம்மிதம் தம் சமுத்ரே பிரகாஷ்ய பஜ் அஷம். அதாவது சத்யவிரதன் என்ன செய்கின்றார், took the fish to the largest reservoir of water. அதாவது நம்ம எப்படி டேம் எல்லாம் கட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி பெரிய ரிசர்வாயர்ல இருக்கு. பட் when that also proved insufficient, அதுவும் அதுக்கு வந்து பத்தல, அந்த சைஸ் வந்து பெருசாயிண்டே போறது. So king at last threw that gigantic fish into the ocean. சமுத்திரத்துல எடுத்து விட்டுறாரு. ஆக்சுவலி வந்து இந்த சத்யவிரதன் என்ற அரசன் வந்து அந்த மீனை எடுத்து சமுத்திரத்துல விட்டுறாரு. அவ்வளவு பெரிய மீன் ஆயிடுறது. நூனம் துவம் பகவான் சாக்ஷாத் தரீர் நாராயணோ அவ்யயஹ அனுகிரகாய பூதானாம் தாஸ்தே ரூபம் ஜலௌகஷாம். அதாவது மை லார்ட், யூ ஆர் சர்டைன்லி இவ்வளவு பெரிய விரிவங்கம் நம்ம மனிதர்களாலேயோ ஒரு வேற எந்த ஜீவராசியாலேயோ செய்ய முடியாது என்பதை, அதாவது கடவுளுடைய பக்தனா இருக்கக்கூடிய அந்த அரசனுக்கு வந்து புரியலாயிற்று. எதற்கு பகவான் இவ்வளவு பெரிய அளவிட முடியாத உருவத்தை ஏற்கின்றார் அப்படிங்கிற அந்த திகைப்பு அவருக்கு. ஆனால் அவர் பகவான் தான் என்பதை அவரால் உணர முடிந்து அவருக்கு புகழாரங்களை சூட்ட ஆரம்பிக்கின்றார். யூ ஆர் செர்டைன்லி தி இன்எக்ஸாஸ்டபிள் இல்லையா, அதாவது அவ்யக்தம் என்று சொல்லுவாங்க. இன்எக்ஸாஸ்டபிள்னா சைஸ், இன்கன்சீவபிள், நம்மளால வந்து பார்க்க முடியாது, அந்த சைஸை வந்து நம்மளால வந்து யூகிக்கவும் முடியாது. சோ நாராயணா ஸ்ரீ ஹரிதான் நீங்கள் அப்படிங்கறத வந்து சொல்கின்றார். இட் இஸ் டு ஷோ யுவர் மர்சி டு த லிவிங் என்டிட்டிஸ் தட் யூ ஹவ் நவ் அஸ்யூம் த ஃபார்ம் ஆஃப் an aquatic. அதாவது தாங்கள் இந்த வடிவத்தை ஏற்றிருப்பது இங்க இருக்கக்கூடிய, அதாவது உயிர் வாழிகளுக்கு உங்களுடைய கருணையை நீங்கள் பரிபாலிப்பதற்காக மட்டும்தான் நீங்க இந்த நீர்வாழ் பிராணியாக நீங்கள் வந்து இந்த உருவத்தை ஏற்றிருக்கின்றீர்கள் என்று அந்த சத்யவிரத அரசன் வந்து சொல்கின்றான். அடுத்தது லார்ட் ரிப்ளை, அப்போ பகவான் வந்து பதில் கூறுகின்றார், இன் 7 days, இன்னும் 7 நாட்கள்ல the world will be plunged into a great flood of devastation. அதாவது இந்த உலகம் வந்து அழிவு, அதாவது பெரிய வெள்ளத்தால வந்து அழிவு என்பது ஏற்படும்.
a large boat will come to you then. அப்போ பெரிய கப்பல், அதாவது வந்து ஒரு படகு வரும். now collect all the herbs, அதாவது ஹெர்ப்ஸ்னாக்கா இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம ஆயுர்வேதிக் மருந்து எல்லாம் தயாரிக்கணும்னா அதுக்கு ஹெர்ப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதெல்லாமே மூலிகைகள், அடுத்து செடிகள், விதைகள், அதுக்கப்புறம் சில மரங்கள், அப்புறம் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ், இது எல்லாத்தையுமே நீ கலெக்ட் பண்ணிக்கோன்ட்டார். டேக் தம் அண்ட் 7 ரிஷிகளையும் நீ வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் 7 ரிஷிகளை பற்றி, பகவத்கீதை 10வது கேண்டோல யார் அந்த 7 ரிஷிகள் என்று நம்ம படிச்சிருக்கோம். மேலும் அந்த 7 ரிஷிகளையும் உன்னுடைய அந்த படகில் ஏற்றுக்கொள். when the storm rocks the boat, அதாவது அந்த நீர் வந்து நீர், அக்னி, அதாவது இயற்கையான இருக்கக்கூடிய இந்த பஞ்சமகா பூதங்களோட நம்ம என்னைக்குமே போட்டி போட முடியாது. காற்று அடிச்சா, பலமான காற்று அடிச்சா கூட நம்ம எல்லாமே அழிவு, அதை அடிச்சுட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி, அந்த அளவுக்கு பலம் பொருந்தியது காற்று. அதே மாதிரி நீர் கூட, மழை வெள்ளத்துல வந்து நம்ம வந்து ஒரு டேம் உடைஞ்சு போயிட்டா அந்த ஊரையே அடிச்சுட்டு போயிடும் இல்லையா, அந்த மாதிரிதான் நம்ம எப்பயுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீரும் அதே மாதிரிதான், அக்னியும் அதே மாதிரிதான். காட்டுத்தீ வந்து தானாக தான் அணையும், நம்மளால அணைக்க முடியாது இல்லையா. ஒரு மூங்கிலோட ஒரு மூங்கில் உராசும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த காட்டுத்தீ வந்து மேகம் பொழிந்தால் மட்டும்தான் அது அணையும், இல்லை என்றால் எல்லாவற்றையுமே எரிச்சிட்டு அதுவே தானாக அணையும். சோ அந்த மாதிரி நீங்க வந்து இந்த இயற்கை சீற்றம் என்று வந்து இந்த அழிவு என்று ஏற்படும் பொழுது, பெரும் வெள்ளக்காடாக இங்கே இந்த பூமி வந்து ஏற்படும் பொழுது, நீ வந்து இத்தனை பேரையுமே அந்த படகில் ஏற்றுக்கொண்டு, ரிஷிகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ வந்து அங்கே வரும் பொழுது, உன் அருகில் வந்து ஒரு படகு, அதாவது டேக் தெம் டு அந்த போட்ல எடுத்துட்டு போகும்போது, வாசுகி, அதாவது சர்ப்பம் வந்து வாசுகி சர்ப்பத்தை உன்னோட படகை வந்து ஒட்டிக்கிற மாதிரி செய், அதாவது புடிச்சுக்கும், கவ்விக்கும். அது அந்த அதர் பார்ட் வந்து இந்த மீனுடைய அந்த கொம்பு இருக்கும், மீனுக்கே ஒரு கொம்பு, அந்த இதுல பிக்சர்ல கூட அப்படிதான் கொடுத்துருக்கு. அந்த கொம்புல வந்து வாசிகனுடைய அந்த டெய்ல் பார்ட், அதாவது அதனுடைய தோகை இருக்கு இல்லையா, கடைசியில பாம்புனுடைய, இந்த வாசுகி பாம்புனுடைய அந்த முடிவு, அந்த டெய்ல வந்து நீ அதுல சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சுத்திக்கும். சோ அந்த பகவானுடைய அந்த மீனுடைய அந்த கொம்பு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் யூஸ்ட். அதை வச்சு ரட்சித்து கொண்டு அவர் வந்து செல்லணும்னு சொல்றாரு. அதுதான் அவர் வந்து பேசுறது இங்க. when a storm rock the boat, அதாவது பெரும் கடல் அலைகள் வந்து நம்ம வந்து மோதும் பொழுது, tie it up with the serpent வாசுகி to my horn, அதாவது என்னுடைய அந்த கொம்புக்கு வந்து இந்த வாசுகி பாம்பும் அந்த போட்டையும் கனெக்ட் பண்ணிடு அப்படின்னு சொல்றாரு. டோன்ட் பி afraid, பயப்படாதே. ஐ வில் சப்போர்ட் த போட், நான் உனக்கு கண்டிப்பாக உன்னுடைய படகை நான் வந்து ரட்சிப்பேன் டியூரிங் த ஃப்ளட் அண்ட் வில் கிவ் யூ த டிரான்சென்டல் நாலேஜ், அதாவது உனக்கு அந்த ஞானத்தை வந்து உனக்கு போதிப்பேன் என்று சொல்கின்றார். ஸோ 33rd ஸ்லோகம். ரீலோக்கியம் லீல்யா மான்யாம் சம்வர்தாம்பாஷி வைகதா உபஸ்தாஷ்யதி நௌ காஷ்சித் விஷாலத்வம் மயேரிதஹ, அதாவது so when all the 3 worlds merge into the water, அதாவது 14 லோகங்கள் எல்லாமே நீருக்குள்ள வந்து முழுகும் பொழுது, a large boat sent by me, அதாவது என்னால் அனுப்பப்பட்ட அந்த பெரிய படகுல வந்து me will appear before you, அந்த படகு வந்து உன் முன்னாடி வந்து தோன்றும் அப்படின்னு விளக்கக்கூடிய ஸ்லோகம் இது. அடுத்து ஸ்லோகம் 36வது ஸ்லோகம். எப்படி இந்த வாசுகி சர்ப்பம் பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து சுத்தி இருக்கின்றது, அதாவது அந்த கொம்போட வந்து சுத்தி இருக்கின்றது. அடுத்து இந்த அதனுடைய வாய்ப்பகுதி வந்து அந்த படகை வந்து கவ்வி கொண்டிருக்கின்றது. சோ தோதியாமானாம் தாம் நாவம் சாமிரேன பலியஷா உபாஸ்திஸ்தஸ்ய மே ஸ்ருங்கே நிபத்னிஹே மகாஹீனா, அதாவது இந்த படகு வந்து when as the boat is tossed about by the powerful winds, காற்று, பலமான காற்று இல்லையா, புயல் காற்று அடிக்கும் பொழுது, attach the vessel to my horn, அதாவது என்னுடைய அந்த கொம்புக்கு வந்து நீ அதை வந்து இந்த வாசுகி பாம்பின் மூலியமாக நீ அதை கட்டிவிடு. for shall I be present by your side, நான் உன் பக்கத்தில் இருப்பேன். பகவான் எங்க இருந்தாலுமே நமக்கு வந்து ரட்சணை இல்லையா, அவர் இருக்கின்றார் என்றாலே நமக்கு அது தவிர ரட்சிக்கக்கூடிய ஒருத்தர் யாருமே இந்த பிரபஞ்சத்துல இல்லை இல்லையா. சோ சமர்ப்பணம் என்பதை நாம கண்டிப்பா மனசுல நிலைநிறுத்திக்கணும். ஒருத்தர் சரணாகதியை வந்து எவ்வாறு வந்து அடைய முடியும் என்றால்,
அவர்கள் பகவானை பற்றி எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் இல்லையா. பகவானுக்கு எதையெல்லாம் வந்து அவருக்கு எது அக்செப்டன்ஸா இருக்கிற அத்தகைய செயல்கள் மட்டுமே நாம் ஈடுபடணும். அத்தகைய செயல்கள் என்ன? நாம இந்த பௌதீகத்துல நம்முடைய கடமையை செய்யணும் இல்லையா. தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். ஆனால் எவ்வாறு செய்ய வேண்டும்? பலன்கள் மேல் பற்றின்றி செய்ய வேண்டும். பலன்களை எல்லாம் அவருக்கு சமர்ப்பித்து செய்ய வேண்டும். அது பௌதீகம். ஆன்மீகத்துல வந்து நாம அவருக்கு வந்து அவர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் வந்து கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்ற வேத சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்படுவதை நாம வந்து தர்க்கம் பண்ணாம, வாக்குவாதம் செய்யாம, என்ன வேதங்கள் சொல்லியிருக்கோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம சரணாகதிக்கே போக முடியும் இல்லையா. சோ இது எல்லாமே வந்து அவர் என்ன எந்த நிலையில் நாம் செய்யக்கூடிய செயல்களை ஏற்றுக்கொள்வார் என்பதை வந்து நாம புரிந்துண்டு அதை மட்டுமே நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். அதே மாதிரி அவர் செய்யத்தகாத செயல்கள் என்று எதை எடுத்துரைத்திருக்கின்றாரோ அதையெல்லாம் நாம கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 4 ரெகுலேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் தட் ஷுட் நாட் பி டன் இல்லையா. அடுத்து கேம்பிளிங் கண்டிப்பா செய்யக்கூடாது. மீட் ஈட்டிங் அதையும் நம்ம விட்டுருணும். ஏன்னா நாம மனிதர்களாக பிறந்த நமக்கு இருக்கக்கூடிய உடல் அமைப்பே வந்து வந்து வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றதுக்காக தான் அமைப்பே இருக்கிறது. ஆனா நாம தான் அதை வந்து மாத்தி நம்ம நான்வெஜ் ஃபுட்டுக்கு போயிட்டோம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் இன்டாக்சிகேஷன், அதாவது சிகரெட்டு, குடி போதை, இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். போதைக்கு அடிமையாகிறது, போதை பொருட்கள் அடிமையாகிறது, இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும். சோ இதெல்லாமே தவிர்க்க வேண்டியது என்று பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் 4 தர்மத்தினுடைய 4 கால்கள் அழிவதற்கு காரணம் இந்த 4 தான். சோ இந்த 4ஐயுமே நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சோ அப்படி நாம அவருக்கு பிடிக்காதது எல்லாமே இந்த மாதிரி அதர்ம செயல்களை நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தர்மமான காரியங்கள் மட்டுமே நாம செய்ய வேண்டும். 3வது, நம்மளை ரட்சிக்கக்கூடியவர் யார் என்றால் அந்த எல்லாம் வல்ல இறைவன். அவர் ஒருத்தரை தவிர வேற யாரும் கிடையாது என்பதை நம்ம மனசுல வந்து ஃபர்ம் கன்விக்ஷன் இருக்கணும். அதாவது திடமான அந்த உறுதி வந்து இருக்கணும். அடுத்து அவரை தவிர ரட்சிப்பவர் வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற அந்த கன்விக்ஷனும் நமக்கு இருக்கணும். அடுத்து மனசால பகவானுக்கு சமர்ப்பணத்தை நாம மேற்கொள்ள வேண்டும். ஹியூமிலிட்டி, லாஸ்ட் ஒன் வந்து ஹியூமிலிட்டி, சகிப்புத்தன்மை இல்லையா. நமக்கு தேவையற்ற ஒரு சூழல் வந்து அமைய பெற்றாலும், நம்மளை யாராவது நிந்தித்தாலும், நம்மளை அவதூறு பேசினாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். இது ஒரே நாள்ல வராது. போக போக, அதாவது நம்ம பழக பழகதான் கொஞ்சம் கொஞ்சம் பெர்சன்டேஜா தான் நம்ம இன்க்ரீமெண்ட் பண்ணிட்டு போக முடியும். சகிப்புத்தன்மை என்பது கோவத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். சகிப்புத்தன்மை எப்ப வராதனாக்கா நமக்கு கோபம் வந்துருச்சுன்னா சகிப்புத்தன்மை இல்லைன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அது நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாதப்போ அதை நம்ம அந்த சமயத்துல வந்து பர்ஸ்ட் ஆகிறோம் இல்லையா. ஆனா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோபாவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே வந்து பர்ஃபெக்டா பகவான் எதையுமே படைக்கவில்லை, அவ்வாறு படைக்கவும் முடியாது. ஏனென்றால் நாம் எல்லாருமே அதாவது மூடர்களாக தான் இங்கே படைக்கப்பட்டிருக்கின்றோம். மூடர்களிடத்துல நாம் எப்படி வந்து நம்ம வந்து அதாவது அவர்கள் எல்லாம் ஞானம் கலந்த எல்லாத்திலுமே வந்து நல்ல பாதையிலையும் நல்ல காரியங்கள் மட்டுமே செய்வாங்க நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நிறைய குறைகளோடு தான் நம்ம எல்லாருமே பிறந்திருக்கின்றோம் இல்லையா. அத்தகைய குறைகளோடு இருக்கக்கூடிய இந்த லோகத்துல வந்து நாம வந்து பர்ஃபெக்ஷன் எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது. அவ்வாறு அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்க முடியாதப்போ கண்டிப்பா நமக்கு அடுத்தவர்கள் என்ன நிலையில இருக்காங்களோ அவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்து கொள்ளணும் இல்லையா. சோ நமக்கு இன்பம் வரும்போது நம்ம வந்து அதை கண்டு நம்ம அகம்பாவத்தையோ இல்லை துன்பம் வரும்பொழுது துவண்டு படுத்துக்கிறதோ அந்த மாதிரி செயல்கள் ஈடுபடக்கூடாது. சீதோஷ நிலை எதுவா இருந்தாலும் எவ்வாறு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோமோ சுகதுக்கங்களையும் நாம் அவ்வாறே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டும். அந்த மனப்பக்குவத்தை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் முன்னே சொன்ன மாதிரி அந்த 6 நிலைகளை நாம வந்து மனசளவுல ஸ்ட்ராங்கா ஒரு நாளும் நம்ம இன்க்ரிமெண்ட் பண்ணிட்டு தான் போகணும். சோ ஒரே நாள்ல நம்ம முழுசா சரணாகதி 100% யாராலுமே அடைய முடியாது. இந்த மாயையை நம்மளால வெல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. பகவானை நாம வெல்ல முடிந்தால் மாயையை வெல்ல முடியும். சோ பகவானுடைய ஆற்றல் தான் மாயை இல்லையா. சோ அந்த மாயையும் வந்து அது ஒரு ஆற்றல். சோ நாம வந்து பகவான் தரப்பில் செல்கின்றோம் என்றால் அதுவே தானாக நம்ம கிட்ட இருந்து விலக ஆரம்பிக்கும். நமக்கு எது நன்மையான பாதை என்பதை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு செல்லும் பொழுது நாம் அதுல இருந்து தூரமாக விலகி இருக்க முடியும். ஆனால் அட் டைம்ஸ் நாமளும் அந்த மாயையில் சிக்கிக்கொண்டு ஒரு சில இன்சிடென்ட்ல நாமளும் பர்ஸ்ட் ஆகிறோம் இல்லையா. அந்த மாயையிலிருந்து நாம கண்டிப்பாக விடுபட வேண்டும்.
சோ இங்கேயும் வந்து பகவான் அதேதான், நமக்கு ரட்சணை என்பது அவர் மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாராலுமே நம்மள ரட்சிக்க முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் அவர் ஒருவரால் மட்டுமே நமக்கு ரட்சணை உண்டு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இங்கேயும் அதுதான் நடக்கின்றது. சோ எப்பொழுதுமே பகவான் நம்ம ஹிருதயத்திலே இருக்கார். அதை நாம உணரணும். நம்ம பக்கத்திலே தான் இருக்கார். நம்மளால பார்க்க முடியாது. ஆனா பக்தி செய்யும் பொழுது அவர்கிட்ட நம்ம வந்து அந்த யாசகத்தை பெறலாம் இல்லையா? பகவானே உங்களுடைய ரூபத்தை காணக்கூடிய பாக்கியத்தை எனக்கு அருளுங்கள் அப்படிங்கிற அதை கண்டிப்பாக நாம செய்ய வேண்டும். அதாவது மேன்மையான அந்த உணர்வை நாம வளர்த்து கொண்டே வந்தால் நாம பக்தி பாதையில் கிளைக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு நாள் பகவானுடைய அவருடைய எவ்வாறு பிரம்மருக்கு வந்து பகவன்ல நம்ம வந்து செகண்ட் கேண்டோ 9th சாப்டர்ல வந்து வைகுண்டத்தை வந்து காட்டி அருளினாரோ அதே மாதிரி நமக்கும் கூட பகவான் கண்டிப்பாக உண்மையான அந்த ரூபத்தை காணக்கூடிய பாக்கியத்தை வந்து வழங்குவார். சோ அதை நம்ம மனசுல அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் நம்ம வச்சுக்கணும். சோ அந்த கன்விக்ஷனோட தான் நம்ம வந்து செய்தோம் என்றால் எஸ் நம்முடைய நம்பிக்கை என்றைக்குமே வந்து பொய்யாகாது. சத்யவிரதா டிட் ஆஸ் ஹி வாஸ் டோல்ட். சத்யவிரதா அந்த மன்னரும் அதே மாதிரிதான் செய்தார். 7 நாட்கள்ல வந்து அதாவது பெரிய வெள்ளம் வந்து வந்தது, காட்டாற்று வெள்ளம் வந்தது. தெர் ஆர் டெரிபிக் ஸ்டார்ம்ஸ், அதாவது இடி மின்னல் புயல் எல்லாமே அடிச்சுட்டு போறது இல்லையா? சோ ஆன் த எர்த், டவுன் த எர்த் யூ குட் நோ லாங்கர் சி ஆன் த எர்த் ஆர் ஹெவன். அதாவது வேறுபாடை 14 லோகங்களுக்கு வித்தியாசமே காண முடியாத அந்த அளவுக்கு நீர்நிலை. So the king and the 7 sages sat in the boat in the deep meditation. அதாவது இந்த 7 முனிவர்களும் அதே மாதிரி அந்த அரசனும் வந்து தியானத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார்கள். மெடிடேஷன், அதாவது அந்த படகுல வந்து. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஷோ அன்யுயாதாஸ்ய ததோ ராஜ்னா பிராதுஷ்ராஹின் மகார்ணவே ஏகா சிங்காதரோ மத்யஷோ ஹைமோ நியுதோ யோஜனாக. அதாவது then while the king constantly meditated upon the supreme personality of Godhead, அதாவது மன்னனும் வந்து தியானத்தில் வந்து முழுமையாக ஈடுபட்டு விடுகின்றார். A large golden fish appeared in the ocean of inundation. அதாவது அவருடைய அருகில் அந்த அளவுக்கு அந்த அந்த வெள்ளம் அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கக்கூடிய நிலையில கூட வந்து அந்த பக்கத்துல அந்த படகுக்கு பக்கத்துல வந்து இந்த மீன் வந்து நிக்கிறது, பெரிய மீன். அதாவது அந்த கோல்டன் ஃபிஷ், அதாவது தங்க நிறத்துல. the fish had one horn, அந்த அதனுடைய தலையில வந்து ஒரு கொம்பு. and with 8 million miles long, 8 கோடி மைல்கள் வந்து அந்த அளவுக்கு நீண்டு இருந்ததான் அந்த அந்த மீனுடைய லெவல், அதாவது லென்த். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். 8 கோடி மைல்கள் அப்படின்னா பாத்துக்கோங்க. அப்போ நம்மளால அது மெஷர் பண்ண முடியுமா? கண்டிப்பா மெஷர் பண்ண முடியாது. சோ அத வந்து இந்த இதுல வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. கிங் சத்யவிரதா prayed, "Oh Lord, just as gold loses its impurities when it becomes in contact with fire, the living being loses its ignorance when you worship." அழகான ஓமை இது இல்லையா? சோ தங்கத்தை வந்து நம்ம வந்து மெருகேற்றணும்னாக்கா, அதனுடைய தூய்மைப்படுத்தணும்னா நம்ம வந்து நெருப்புல போட்டு அதுல இருக்கக்கூடிய அதாவது இம்பியூரிட்டிஸ் எல்லாமே, ஏதாவது அதுல கலப்படம் இருந்தா கூட அதை வந்து தனியா வந்துடும். வெறுமனே தூய தங்கம் மட்டும்தான் வந்து தனித்து நிற்கும். நம்ம அந்த இப்போ பொற்கொல்லனு கிட்ட போனீங்கன்னாக்கா, நம்ம கூட பழைய நகை கொடுத்தோம்னாக்கா அந்த பழைய நகைல நிறைய அழுக்கு இதெல்லாமே இருக்கும் இல்லையா? நம்ம அது வித்துட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த பொற்கொல்லன் வந்து அதை எடுத்து ஆசிட், அதாவது அத நீர் பதத்துல வந்துரும் இல்லையா? அத அந்த அக்னியில போட்ட பிறகு அது கரைஞ்சி அந்த நீர் பதத்துல வந்ததை வந்து எடுத்து மீண்டும் அதை எடுத்து தண்ணியில போட்டு அதை வந்து அப்படியே வந்து சாலிட் பண்ணிடுவாங்க. சோ அந்த மாதிரி அந்த இதுல வந்து இம்பியூரிட்டிஸ், கலங்கங்கள் எது இருந்தாலுமே வந்து போயிடும். வெறுமனே அதாவது சுத்தமான தங்கம் மட்டும்தான் நிற்கும். அதே போலதான் நாம இந்த பௌதிக வாழ்க்கையில வாழக்கூடிய எல்லா உயிர் வாழ்கள் இடத்துலயுமே கலங்கங்கள் உண்டு இல்லையா? இம்பியூரிட்டிஸ் உண்டு. ஆனா அதை எல்லாமே நம்ம வந்து தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும் எப்பொழுது என்றால் பகவான் நம்ம அருகில் இருந்தால். அவரை நாம வந்து அதாவது பக்தி செய்வதால் நம்மளால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறியாமை எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூலமாக விளங்குகின்றது. Please give me the knowledge of you and cut the ignorance from my heart. அழகான வரி இல்லையா இது? சோ எனக்கு நீங்கள் அந்த ஞானத்தை அருளுங்கள், மேலும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அறியாமையையும் வந்து என்னுடைய ஹிருதயத்திலிருந்து தூரமாக, அதாவது விலக்கி விடுங்கள் என்று அவர் வந்து பிரார்த்திக்கின்றார். As Satyavada listened, Supreme Lord gave him
ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அதாவது இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி அவர் எடுத்துரைக்கின்றார் இல்லையா. சோ ஆன்மீக அறிவை வந்து டிரான்சென்டல் நாலேஜை வந்து சத்தியவிரதன் வந்து அடைகின்றான். சோ 55வது ஸ்லோகம் வந்து பூர்ணானா சம்ஹிதாம் திவ்யம் சாங்கிய யோக கிரியாவகீம் சத்யவிரதஸ்ய ராஜஸ்ரேர் ஆத்மகுய்யம் அசேசதாக. அதாவது ஆத்மகுய்யம், அதாவது ஆத்ம குய்யம் என்றால் ரகசியம் இல்லையா. அந்த ஆத்ம ரகசியத்தை பற்றி அவர் வந்து தெரிந்து கொள்கின்றார். பூராணா அதாவது நம்ம பரம்பொருள் ஆகியிருக்கக்கூடிய எக்ஸ்பிளைன்டு, அதாவது யாருக்கு, சாங்கிய யோகத்தை பற்றி சொல்கின்றார். யாரிடம் வந்து திவ்யம் சாங்கிய யோகம் கிரியாவதி, அதாவது சம்ஹிதம், பூர்ணா சம்ஹிதம், அதாவது முழுமையாக வந்து சாங்கிய யோகத்தை பற்றி யாருக்கு, சத்யவிரதஸ்ய ராஜஸ்ரீர், அதாவது சத்யவிரதன் எனப்படக்கூடிய அந்த அரசனுக்கு வந்து எல்லாத்தையுமே விளக்குகின்றார். So the spiritual science known as Sankhya Yoga, science by which one distinguishes the matter and spirit, இல்லையா. knowledge ஞானம் என்பது ஆத்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் இல்லையா. விஞ்ஞானம் என்பது ரியலைஸ்டு நாலேஜ், பகவானுக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் இல்லையா. along with the instructions contained in the புராணங்கள்ல and samhitas, the Lord explained himself in all these literatures, எல்லாவற்றையுமே அவர் வந்து எடுத்துரைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. நெக்ஸ்ட் அஸ்ரௌஷித் ரிஷிபிஹி சாகம் ஆத்ம தத்துவம் அசம்யயம் நாவ்ய ஆசீனோ பகவதா புரோக்தம் பிரம்ம சனாதனம். அதாவது while sitting in the boat, அதாவது அந்த படகுல உட்கார்ந்து இருக்கும் பொழுது கிங் சத்யவிரதா accompanied by great saint, 7 பிற முனிவர்கள் இல்லையா, அதாவது கௌதமா, கபிலா, இவங்க எல்லாருமே இருப்பாங்க அதுல. So listened to the instructions of the supreme personality of Godhead in regard of self realization, அதாவது தன் உணர்வை பற்றி அவர் வந்து உணர ஆரம்பிக்கின்றார். These instructions were all of from the eternal Vedic, eternal என்றால் நித்தியமான, அதாவது வேத ஞானம் பிரம்மரிடத்திலிருந்து வந்தது. Thus the king and the sages had no doubt about the absolute truth, பூர்ணத்தினுடைய உண்மையை பற்றி அவர்களுக்கு அதாவது அவங்களுக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. அதுல வந்து எல்லாம் கிளியரா அவங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்கின்றது. சோ அந்த அறிவை அவர்கள் பெறுகிறார்கள். சத்யவிரதஸ்ய ராஜஸ்ரேர் மாயா மத்யஸ்ய ஷாரங்கினக சம்வாதம் மீன்ஸ் கான்வர்சேஷன், அதாவது இந்த திவ்ய சம்வாதத்தை வந்து அங்க மேற்கொள்கிறார்கள் இல்லையா. மகத் ஆக்கியானாம் ஸ்ருத்வா முச்சதே கில்பிஷாத், அதாவது ஸ்டோரி கன்சர்னிங் த கிரேட் கிங் சத்யவிரதா அண்ட் தி ஸ்டோரி, அதாவது இந்த உரையாடல் இல்லையா. fish incarnation of the supreme personality of Godhead Vishnu is the great transcendental narration சொல்லியிருக்காங்க இல்லையா. மாயா மத்யஸ்ய சாரங்கினக சம்வாதம் மகத் ஆக்கியானாம், மகிமை பொருந்தியது, டிரான்சென்டென்டல் இல்லையா, ஆழ்நிலையான அந்த உரையாடல். anyone who hears it, யார் ஒருவர் இதை கேட்டாலும் it is delivered from the reactions of the, அவர்கள் எல்லாமே பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைகின்றார்கள். அதாவது பகவானுடைய ரூபங்கள், அவருடைய லீலைகள், இதை பற்றியெல்லாம் நம்ம கேட்க நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் வந்து கரைய ஆரம்பிக்கின்றது. இது வந்து அவருடைய ரூபத்தை பற்றி, அவருடைய நாம ஜபத்தை செய்வதாலேயோ நம்ம வந்து நம்முடைய பாவ விளைவுகளிலிருந்து நம்ம வந்து துண்டிக்கப்படுகின்றோம். இது அநேக இடங்கள்ல நம்ம வந்து படிச்சுட்டே வரோம். அதனால we should know the importance, அதனுடைய மகிமையை பற்றி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அவதாரம் ஹரேர் யோ அயம் ஹிர்தயாத் அன்வகம் நரஹ சங்கல்பஸ்தஸ்ய சித்யந்தி யஸ்யாதி பரமம் கதி, அவர்தான் கதி நமக்கே. இஸ் த இலக்கு, நமக்கு இலக்கே இருக்கிறது நேயம், அறியப்பட வேண்டிய பொருளா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் தான். அவரை தவிர நமக்கு இந்த லோகத்தில் கதி யாருமே கிடையாது. கதிம் என்றாலே கதி, அதாவது நமக்கு இறுதி அடைக்கலம். கதி என்றால் நமக்கு அடைக்கலம் அடைப்பவர் வேறு யாருமே கிடையாது. So one who narrates this description of the Matyasya incarnation, யார் ஒருவர் இதை வந்து பேசுகின்றார்களோ, இந்த சாப்டர் இல்லையா, இன்கார்னேஷன், பகவானுடைய அவதாரத்தை பற்றி யார் ஒருவர் எடுத்துரைக்கின்றாரோ, and King Satyavrata will certainly have all his ambitions fulfilled இல்லையா. அவரும் வந்து அவருக்கு என்ன தேவையோ அனைத்துமே அவரும் அடைய பெற்றார். and he will undoubtedly return home, அதாவது மேலும் வந்து அவர் வந்து பகவானுடைய திருநாட்டை போய் சேர்கின்றார் என்பதை நீங்க
சொல்லப்பட்டிருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இதோட இன்றைக்கான இந்த அவதாரம், அதாவது மச்சேஷ அவதாரம் வந்து முடிந்தது. வேணும்னா நம்ம வந்து இந்த இன்னொரு அவதாரத்தை வேண்டுமென்னாலும் பார்க்கலாம். ஜஸ்ட் தொடங்கலாம், ஏன்னா அது ஒரு நாள்ல முடியாது. நரசிம்ம அவதாரம் நீங்க யாராவது பேசலாம். யூ கேன். நரசிம்ம அவதாரத்தை பற்றி நான் ஒரு பிக்சர் காட்டுறேன். நீங்க வந்து இதுல என்ன நீங்க உங்களுக்கு என்ன தெரியறது இந்த பிக்சர்ல அப்படிங்கறது வந்து நீங்க சொல்லலாம். ஃபீல் ஃப்ரீ டு டெல். அது ரைட்டா இருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. உங்க மனசுல என்ன தோன்றது இந்த 2 பிக்சர்ல அப்படிங்கிறது வந்து ஒன்லி பிக்சர்ஸ் மட்டும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீழ்ச்சி. இந்த பக்கம் வந்து தவங்கள் புரிகிறார்கள். இந்த பக்கம் வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து கை கூப்பிய வண்ணம் இருக்கின்றார். இந்த பிக்சர்ல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஃபீல் ஃப்ரீ, நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். அமிர்தம் மாதாஜி, ஷியாமலா மாதாஜி, சசிகலா மாதாஜி, யார் வேண்டாம்னாலும் அன்மியூட் பண்ணி பேசலாம். இன்னொரு 10 மினிட்ஸ் இந்த ஒன்லி இந்த பிக்சர்ஸ் மட்டும் பார்க்கலாமா? உங்களோட சேர்ந்து நானும் அதை என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த 2 நிலைகள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஒண்ணு வந்து பக்தி யோகத்தை பற்றி சொல்கின்றது, இன்னொன்னு தியானம் இல்லையா, யோகிகள், அதாவது அஷ்டாங்க சித்திகளை பெறக்கூடியதை பற்றி சொல்றது இல்லையா. சோ எது வந்து நமக்கு சுலபமாக நம்ம வந்து பகவானை அடைய முடியும்னா பக்தி யோகத்துலதான். தியான பயிற்சிகள் எல்லாம் நம்மளால வந்து புலன்களை எல்லாம் அடக்கி நம்மளால செய்ய முடியாது. இது வந்து இந்த பிக்சர் என்ன சொல்றது அப்படின்னாக்கா, பிரகலாத் மகாராஜ் வந்து தன்னுடைய தாயின் கருவில் இருக்கக்கூடிய நிலை. ஸோ அந்த பிக்சர் இது பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். மேலும் வந்து இந்த நாரத மகரிஷி வந்து பகவானை பற்றி எல்லாம் வந்து எடுத்துரைக்கும், அவருடைய புகழாரங்களை எடுத்துரைக்கும் பொழுது, ஸோ பிரகலாத் மகாராஜுடைய வந்து அவர் தாயில் கருவில் இருக்கும் பொழுது அதெல்லாம் கேட்டு அறிந்து கொள்கின்றார். அந்த பிக்சர் தான் இது. அடுத்து இது இந்த வெறுமனே இந்த பிக்சரை நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, நம் உடலையெல்லாம் வருத்தி கொண்டு நாம் அப்படிப்பட்ட தியான பயிற்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சோ நம்ம வெறுமனே கேவல பக்தி மட்டும் செலுத்தினால் போதும். சோ உன்னதமான பகவான் மீது மனசை நிலைநிறுத்தி நம்ம வந்து பக்தி செய்தால் அது ஒன்றே போதும். பகவான் வேற எதுவும் கேட்கறது கிடையாது. இதெல்லாமே அசுர, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசுர குணங்கள். இந்த பிக்சரும் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு நாம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பெனன்ஸ் எல்லாம் செய்ய வேண்டியதே இல்லை. அப்படிப்பட்ட தவங்கள் வந்து எங்கேயுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது அசுரர்கள் செய்யக்கூடிய தவமான முறைகள் இது. இதே அடுத்து இந்த பக்கம் இந்த பிக்சர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்க பிரகலாத் மகாராஜ் வந்து குருக்குள்ள இருக்கும் பொழுது அவங்களுடைய குருகள் யார் என்றால், அதாவது இவர் சுக்கராச்சாரியாருடைய பிள்ளைகள் தான் வந்து இவங்களுக்கு குருகுலம். ஸோ குரு. ஸோ அங்கே அவங்க ஜஸ்ட் நமக்கு எல்லாம் எப்படி ஸ்கூலுக்கு போனா ஃபர்ஸ்ட் 2 ஹவர் கிளாஸ் இருக்கும், அதுக்கப்புறம் 10 நிமிஷம் பிரேக் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு 2 ஹவர் கிளாஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். 45 மினிட்ஸ். அதே மாதிரி அந்த மத்தியில வரக்கூடிய அந்த இன்டர்வல் டைம்ல வந்து இவர்கள் வந்து பிரேக் கொடுத்தா இவங்க வந்து ஹரிநாமத்தை தான் வந்து சொல்லி கொடுப்பார் பிரகலாத் மகாராஜ். ஆக்சுவலி அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம். இது நரசிம்ம அவதாரம். சோ ஹிரண்ய கசிபை வந்து வதைத்தல். அடுத்து பிரகலாத் மகாராஜ் வந்து பகவானுடைய குளோரிபிகேஷன், அவருக்கு புகழாரங்கள் சூட்டுவதால், அதாவது உக்ரமாக வந்த நரசிம்மன் வந்து யோகா, அதாவது பாத்தீங்கன்னாக்க சாந்த நரசிம்மனாக ஆகக்கூடிய நிலை வந்து பிரகலாதனுடைய பக்தினாலதான்ன்றதை வந்து இந்த 2 பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ வாய்ஸ் ஆஃப் த லார்ட், இந்த அதாவது பகவானுடைய சப்தம், அவர் பேசி எப்படி பிரம்மர் கூட வந்து தப அப்படின்ற சொல்ல வந்து கேட்டாரோ அதே மாதிரி இதுவும் வந்து பாக்குறோம். வாய்ஸ் ஆஃப் த லார்ட் வைப்ரேட்டட், பின்வருமாறு பேசுறாரு பகவான். அதை வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. ஓ பெஸ்ட் ஆஃப் லேர்ன்ட் பர்சன்ஸ், டு நாட் ஃபியர். அதாவது இது அதாவது இரண்யகசிபு வந்து அவனுடைய அக்கிரமங்களுக்கு வந்து அளவிட முடியாத சூழ்நிலை ஆயிற்று இல்லையா. பிரகலாதனுக்கே வந்து நிறைய கஷ்டங்கள், யானையை விட்டு மிதிக்க சொல்றது, அவனை வந்து கொல்ல சொல்றது, அடுத்து வந்து பாம்புகள், விஷப்பாம்புகள் மத்தியில வந்து உட்கார்ந்து இருக்கிற இடத்துல விஷப்பாம்புகளை விடுறது, இந்த மாதிரி அவரை கொல்வதற்கெல்லாம் எத்தனையோ முயற்சிகள் எல்லாம் செய்தது எல்லாமே வந்து கேட்கிறாரு. அவருடைய பகவானுக்கு தெரிய வருது. ஸோ ஐ விஷ் ஆல் குட் ஃபார்ச்சூன் டு யூ. இது வந்து பிரகலாதனுக்கு வந்து பகவான் சொல்லக்கூடியது, அவர் கேட்பதாக இங்க சொல்லப்படுவது. Become my devotees by hearing and chanting about me and offering my prayers, for these are certainly meant to award benediction to all living entities. இல்லையா.
நம்ம பகவானை பற்றி அவரை பற்றி கேட்பதும் அவர் பற்றி பாடல்கள் பாடுவதும் அவருடைய நாம ஜபங்கள் எல்லாம் சொல்வதும் எல்லாமே we are offering it as a prayers தான் இல்லையா? நாம் எல்லாமே வந்து பிரார்த்தனைகளாக பகவானுக்கு வந்து வழங்கி விடுகின்றோம் பக்தி மூலியமாக. சோ அதனால் வந்து பகவானும் வந்து திருப்தி உற்று நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ற வரைக்குமே நமக்கு என்ன தேவை, எது நன்மையோ அதை வந்து பகவான் வழங்குகின்றார். I know all about the activities of Hiranyakashipu. அதாவது ஹிரண்யகசிபுனுடைய செயல்கள் எல்லாமே எனக்கு தெரியும். I shall surely stop them very soon. நான் சீக்கிரத்திலே அவருடைய அவதார நோக்கம் அதுக்குன்னு டைம் வரணும் இல்லையா? ஏன்னா பிரம்மர் கொடுத்த வரங்கள் பிரகாரமே காலகட்டங்கள் எல்லாமே அமையணும். அவருடைய எதற்கு பகவான் வந்து பிரம்மர் கொடுத்தத வந்து அந்த வாக்குறுதியில வந்து கண்டிப்பா வந்து நம்பிக்கை இருக்கு இல்லையா? சோ ஒரு தேவர்கள் வந்து வழங்கக்கூடிய அந்த பெனடிக்ஷன்ஸுக்கும் ஒரு வேல்யூ உண்டு. அத பொய்யாக்க கூடாது என்பதற்காக தான் அத்தகைய வரங்களும் வந்து நடைபெறட்டும் என்றுதான் பகவானும் காத்திருந்தார். ப்ளீஸ் வெயிட் பேஷியன்ஸ்லி அன்டில் தட் டைம். எல்லாவற்றுக்கும் ஒரு காலகட்டம் வரும்பொழுதே அனைத்தும் வந்து செயல்படுத்தப்படும் என்பது நாம் இந்த வார்த்தைகளிலிருந்து நமக்கும் தெரிய வருது. When Hiranyakashipu teaches the great devotee Prahalada, இல்லையா, his own son who is peaceful and sober, அதாவது சிதாதிர் முனி இருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம், who has no enemy, அவருக்கு எனிமியே கிடையாது. I shall kill Hiranyakashipu immediately despite the benediction of Brahma. பிரம்மாவுடைய வரங்கள் கொடுத்திருந்தா கூட நான் அவனை இமீடியட்டா வந்து கொன்னுடணும் அப்படின்னு நினைக்கிறாரு பகவான். ஆனால் அவர் கொடுத்த அந்த வரமும் பொய்யாக கூடாது என்பதற்காக தான் வந்து காத்துட்டே இருக்கார், அதற்கான காலகட்டங்கள் வர வரைக்கும். From the very beginning of his childhood, பிரகலாதனுடைய சிறு பிராயத்திலிருந்தே was uninterested in the childish playing things. அதாவது குழந்தை என்ன பண்ணும், நார்மலான இப்ப நம்ம பௌதிக உலகத்திலே பார்க்கின்றோம், தெய்வாம்சம் அப்படிங்கிறது வந்து யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி நிலைதான். சோ ஆனா நார்மலா இருக்கக்கூடிய ஒரு குழந்தை என்ன செய்யும், வெளியே போய் விளையாடும், பிள்ளைகளோட சேரும், இந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட அந்த குழந்தைத்தனமான செயல்களில் எல்லாமே பிரகலாத் மகாராஜுக்கு ஈடுபாடு இருக்கவில்லை. Indeed, he gave them up all together. எல்லாவற்றையுமே விட்டுடுறார் அவர். And remain silent and dull. அப்படின்னா அமைதியான, ஆரவாரமற்ற அந்த மாதிரியான நிலையில் அவர் வந்து தன்னுடைய சுபாவத்தை வந்து வெளிப்படுத்துகிறார். Being fully observed in the Krishna consciousness. அதாவது கடவுள் உணர்வுல வந்து அவர் தன்னை நிலைப்படுத்திக் கொள்கிறார். Since his mind was always affected by Krishna consciousness, he could not understand how the world goes on being fully observed in the activities of சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஆப்போசிட் என்னது, மெட்டீரியல் இல்லையா? சோ ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பௌதீக செயல்களால் ஏற்படக்கூடிய இந்த உலகாயுத செயல்கள் எதுவுமே அவங்களுக்கு வந்து விளங்காது, அதை எதுவுமே அவங்க வந்து புரிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த நிலையில் தான் வந்து பிரகலாத் மகாராஜ் இருந்ததாக இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. பிகாஸ் ஆஃப் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இன் கிருஷ்ணா கான்சியஸ் சம்டைம்ஸ் கிரைட். அதாவது இது வந்து பரவச நிலையில வரும்பொழுது நம்ம வந்து பாவ பக்தி அந்த நிலைக்கு வரும்பொழுது அவர்களே வந்து சில சமயத்துல அழக்கூடிய சுச்சுவேஷன், சில சமயத்துல சிரிக்கக்கூடிய சுச்சுவேஷன், இது எல்லாமே வந்து அதாவது சில சப்தமாக பாடுறது, இது எல்லாமே வந்து அவர்களையும் மீறி எப்படி ஸ்பான்டேனியஸா வரும் இல்லையா, அந்த நிலை. அதாவது ராவணுகா பக்தி, பாவ பக்தி, அந்த நிலையை வந்து இங்க வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. பிரகலாதர் அந்த நிலை இருந்தார் என்பதை இங்கே சுட்டி காட்டப்படுகின்றது. Sometimes upon seeing the supreme personality of goddess, அதாவது அந்த நிலைக்கு போகும் பொழுது இந்த ஜீவாத்மா பரம்பொருளோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த கண்கள் எல்லாமே தெய்வீக கண்கள், காது, இந்த புலன்கள் எல்லாமே தெய்வீகமயம் ஆகின்றது. அப்பொழுது இந்த கண்களாலேயே அவர்களால வந்து பகவானை தரிசிக்க முடியும். சோ அதனால upon seeing the supreme personality of Godhead, so Prahalad Maharaj would loudly call in full anxiety, இல்லையா? சோ மகாராஜ் பகவானை வந்து அவருடைய நாமங்களை வந்து சப்தமாக சொல்வது. He sometimes lost his shyness in jubilation and began dancing in ecstasy. அதாவது தன்னிலையும் மறந்து அந்த பகவானுடைய நாமங்களை புகழாரங்களை பாடி அதுல வந்து நடனத்தை வந்து மேற்கொள்றது இல்லையா, எக்கஸ்டி பரவச நிலையில டான்சிங் சம்டைம்ஸ் and fully observed in the thoughts of Krishna, and he felt oneness and imitated in the pastimes of Lord. அதாவது பகவானுடைய அவருடைய லீலைகள் அதுல வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி அதுல முழுமையாக ஆழ்ந்து விடுகின்றார் யாரு, பிரகலாத் மகாராஜ். Sometimes feeling tough of the Lord's lotus hands, he became spiritually jubilant and remained silent. His hair standing on, ஏதாவது மயிர் கூச்சம் ஏற்படுவது, ஆஃப் க்ளோஸ், இது எல்லாமே வந்து பாதி. அதாவது தியான பயிற்சியில நம்ம ஈடுபடும் பொழுது இந்த பாதி இந்த நாசி நுனிய வந்து கண்டிப்பா இந்த 2 கண்களுடைய அந்த
சென்டர் பாயிண்ட் வந்து பார்க்கணும். பார்த்து பாதி கண்ணுல தான் நம்ம வந்து தியான பயிற்சி. நீங்க ஏதாவது ஒரு தியான போஸ்டர்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க முழுமையா கண்ணு மூடி இருக்க மாட்டாங்க. ஆஃப் க்ளோஸ்ட் ஐஸ்ல தான் இருப்பாங்க இல்லையா? சோ இன்னொரு புறம் வந்து பக்தியில வந்து நடனம் மற்றும் மெய் சிலிர்த்து போகக்கூடிய தன்மை, ஒரு புறம் வந்து இந்த மாதிரி தியானத்துல வந்து நிலை பெற்றிருக்கக்கூடிய தன்மை. இது எல்லாமே பகவான் மீது அவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தினால அவருடைய பகவானிடத்திலிருந்து அன்பும் பெறுகின்றார். அதனால் அவர் இத்தகைய சூழ்நிலை வந்து அவர் வந்து எதிர்கொள்கின்றார். Because of this is association with perfect unalloyed devotees who had nothing to do with any material, Prahalad Maharaj constantly engaged in the service of Lord's lotus feet. இல்லையா? இவருடைய அசோசியேஷன் யாரு? நாரத முனி இல்லையா? அவருடைய குரு. அவரோட வந்து இவருக்கு வந்து அந்த எப்பவுமே நம்ம அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். பக்தர்களோட நாம இணைந்து இருக்கும் பொழுது நாம வந்து தூய்மைப்படுத்தப்படுகின்றோம். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த கலங்கங்கள் எல்லாம் நம்ம இடத்துல இருந்து தூரமாக விலகுகின்றது. அவர்களோடு அதாவது நம்ம பேசுறது, கான்வர்சேஷன் இல்லையா? சோ அந்த மாதிரியான நிலைகள், அவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து உபதேசம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான நிலைகள் வரும் பொழுது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நாம ஏற்றுக்கொண்டு பக்குவமான நிலையை அடைவதற்கான மார்க்கத்தை நாம கிடைக்க பெறுகின்றோம். அதே மாதிரிதான் பிரகலாத் மகாராஜனும் தாயின் கருவிலிருந்தே அவர் வந்து நாரத மகரிஷிடமிட்டு அசோசியேஷன் இல்லையா? சோ பிற்காலத்துல அவருடைய வழிநடத்துதல் தான் எல்லாமே இங்க அவர் செய்ய இருக்கிறது. அன்அலாய்டு டிவோட்டிஸ். சோ இங்க நாரத முனிவரை பற்றி தான் இங்க எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. By seeing his bodily features when he was in perfect ecstasy, persons very poor in spiritual understanding become purified. அதாவது பகவானுடைய அந்த அவருடைய ரூபத்தை வந்து பரவச நிலையில இருக்கும் பொழுது நம்ம காணும் பொழுது நாம முழுவதுமாகவே வந்து தூய்மைப்படுத்தப்படுகின்றோம் இல்லையா? In other words, Prahlad Maharaj bestowed upon them transcendental bliss. அதாவது அவருடைய அந்த அவரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சகாக்கள் எல்லாம் கூட இல்லையா, அந்த குருக்குள்ள கூட அவங்களுக்கு எல்லாம் கூட இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அந்த எக்கஸ்டில அவரும் டான்ஸ் ஆடுறாரு, அவங்களையும் வந்து டான்ஸ் ஆட வைக்கிறார். அவரிடத்திலிருந்து தோன்றிய அந்த ஆனந்த மயத்தை வந்து அவரை சுத்தி இருக்கிறவங்களும் எல்லாரும் கூட அனுபவித்ததாக இங்க இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. இது வந்து இந்த பிக்சர் வந்து பிரகலாத் மகாராஜா வந்து அழகாக, அதாவது அணிகலன்கள் எல்லாம் நல்ல ஆடைகள் எல்லாம் அணிவித்து தந்தை மடியில வந்து உட்கார வச்சு அப்ப வந்து கேட்பார். சோ அதாவது அவர் கொஸ்டின் கேட்கறதுக்கு வந்து அவர் ஆன்சர் பண்ணுவார். அது எல்லாமே வந்து பகவானை பற்றியதாக இருக்கும். அதனால அவர் தூக்கி அப்படியே வீசிடுவார். தன் மடி மீது இருந்தே எடுத்து போட்டுருவார். யாரு? இரண்யகசிபு. அந்த உரையாடல் தான் இங்க நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த உரையாடல்ல இருந்து நாம வந்து அடுத்த வாரம் பார்க்கலாம். நம்ம டிஸ்கஷன் 18வது ஸ்லைட்ல இருந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே. வாஞ்சகல்பதாருபியஷ கிருப சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.